வணக்கம் மாணவர்களே, வரவேற்கிறோம். இந்த தலைப்பில் நீங்கள் ஆர்க் வெல்டிங் இயந்திரம் மற்றும் பாகங்கள் அமைப்பது மற்றும் ஒரு ஆர்க்கை அடிப்பது பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். குறிக்கோள்கள். இந்த தலைப்பின் முடிவில் நீங்கள் வெல்டிங் மிஷின் மற்றும் எலக்ட்ரோட் ஹோல்டருக்கு இடையே வெல்டிங் கேபிள்கள் கனெக்ட் செய்வதன் மூலம் SMAW மிஷினை செட் செய்யவும், கண்ட்ரோல்களை தொடங்கி இயக்கவும் மற்றும் வெல்டிங் மிஷினை சீக்வென்ஸில் நிறுத்தவும், வெல்டிங் கரண்ட் ஸ்ட்ரைக் செட் செய்து ஆர்க்கை பராமரிக்கவும், ஃபிளாட் பொசிஷனில் யூனிஃபார்ம் ஸ்ட்ரெயிட் லைன் பீடை டெபாசிட் செய்யவும், வெல்டின் மேற்பரப்பை சுத்தம் செய்து ஆய்வு செய்யவும் முடியும். இப்போது SMAWக்கு தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்களை பார்ப்போம். Steel ruler, scriber, prick punch or dot punch, ball peen hammer, flat file, bench vise, tri-square, tongs, chipping hammer, steel wire brush, personal protective equipment PPE, SMAW welding machine, electrode cable, earth cable, electrode holder, welding electrode, ground clamp or earth clamp, welding table, C-clamp, rectifier. இப்போது ஆர்க் ஸ்ட்ரைக் செய்ய ஆர்க் வெல்டிங் மிஷின் மற்றும் உபகரணங்களை எப்படி அமைப்பது என்று பார்ப்போம். சரியான வெளிச்சம் மற்றும் நல்ல காற்றோட்டம் கொண்ட ஒர்க் பிளேஸை செட் செய்யவும். பவர் ஸ்விட்ச் எர்த்திங்கை மெயின் லைனில் இருந்து பவர் சப்ளைக்கு பொருத்தமான அமைப்பில் அமைக்கவும். வெல்டிங் டேபிளை சரியான விளக்குகளின் கீழ் வசதியாக வைக்கவும். ஆர்க் வெல்டிங் மிஷினை பவர் சோர்ஸ்க்கு அருகில் வைத்து பவர் கேபிள்களை மெயின் ஸ்விட்சுடன் இணைக்கவும். எலக்ட்ரோட் கேபிள்களை மிஷினுடன் இணைக்கவும். எர்த் கேபிளை மிஷினுடன் இணைக்கவும். எர்த் கேபிள்களை கிரவுண்ட் கிளாம்ப் மூலம் சரி செய்து வெல்டிங் டேபிளில் இருக்கவும். வெல்டிங் எலக்ட்ரோடை கேபிளுடன் இணைக்கவும். தேவையான கருவிகளை எளிதில் கையாளக்கூடிய இடத்தில் வைக்கவும். தனிப்பட்ட பாதுகாப்பு ஆடைகளை அணியவும். ஆர்க் மிஷின்களை ஆன் செய்து பவர் சோர்ஸ் மற்றும் எர்த்திங் சரியாக இருப்பதை உறுதி செய்யவும். பரிந்துரைக்கப்பட்ட பட்டியலின்படி மெஷினின் கரண்ட் ஆம்பியரேஜை அமைக்கவும். வெல்டிங் டேபிளில் MS பிளேட்டை வைக்கவும். ஆர்க் ஸ்ட்ரைக் செயல்முறையை தொடங்கவும். இப்போது ஆர்க் ஸ்ட்ரைக் செய்ய ஆர்க் வெல்டிங் மிஷின் மற்றும் உபகரணங்கள் ஆகியவற்றை பார்க்கலாம். ஸ்டீல் வயர் பிரஷ் கொண்டு ஸ்கிராப் அயர்ன் பிளேட் சர்ஃபேஸை கிளீன் செய்யவும். ஸ்கிராப் அயர்ன் பிளேட் மீது ஆயில், கிரீஸ், வாட்டர் மற்றும் பெயிண்ட் ஆகியவற்றை சுத்தம் செய்யவும். வெல்டிங் டேபிளில் MS பிளேட்டை ஃபிளாட் பொசிஷனில் வைக்கவும். 3.15 mm டயா மீடியம் கோட்டட் மைல்ட் ஸ்டீல் எலக்ட்ரோடை எலக்ட்ரோட் ஹோல்டரில் வைக்கவும். ஃப்ளக்ஸ் கோட் செய்யப்பட்ட எலக்ட்ரோடின் பேர் வயர் எண்ட் எலக்ட்ரோட் ஹோல்டர் ஸ்லாட் அல்லது குரூவில் உறுதியாக அமைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். 3.15 mm டயா எலக்ட்ரோடுக்கு 110 amps செட் செய்யவும். பல்வேறு அளவு எலக்ட்ரோடுகளுக்கான தற்போதைய மதிப்புகள் அனைத்து எலக்ட்ரோட் மேனுஃபேக்சரர்களாலும் வழங்கப்படுகின்றன. கரண்ட் செட்டிங் அமைக்கும் போது குறிப்புகளாக பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு வெல்டர் வெல்டிங் செய்ய தொடங்கும் போது எலக்ட்ரோடை மாற்ற வேண்டும் அல்லது வெல்டிங் செய்யும் போது ஆர்க்கை நிறுத்த வேண்டும். DC வெல்டிங் மிஷினாக இருந்தால் எலக்ட்ரோடை நெகட்டிவில் இணைக்கவும். எலக்ட்ரோடை 75 டிகிரி கோணத்திலும் பிளேட் சர்ஃபேஸிற்கு 90 டிகிரி அளவிலும் ஜாபிற்கு சுமார் 5 mm மேலே வைக்கவும். ஸ்கிராச்சிங் மெத்தட் எப்படி செய்வது என்று இப்போது பார்ப்போம். ரிஸ்ட் மூமெண்ட் மட்டும் பயன்படுத்தி வெல்டிங் ஜாபின் குறுக்கே விரைவாகவும் மென்மையாகவும் எலக்ட்ரோடை இழுப்பதன் மூலம் ஆர்க் ஸ்ட்ரைக் செய்யவும்.
சில வினாடிகளுக்கு எலக்ட்ரோடை மேற்பரப்பில் இருந்து சுமார் 6 mm தூரத்திற்கு இழுக்கவும், பின்னர் அதை 3 mm தூரத்திற்கு குறைக்கவும். ஆர்க்கை விரைவாக உடைக்க எலக்ட்ரோடை மேலே இழுக்கவும். டேப்பிங் மெத்தட் எவ்வாறு செய்வது என்று இப்போது பார்ப்போம். ஜாப் சர்ஃபேஸை லேசாக தொடுவதற்கு எலக்ட்ரோடை கீழே நகர்த்துவதன் மூலம் ஆர்க் ஸ்ட்ரைக் செய்யவும். சரியான ஆர்க்கை பராமரிக்க எலக்ட்ரோடை மேற்பரப்பில் இருந்து சுமார் 3 mm வரை கவனமாக உயர்த்தவும், பின்னர் சில வினாடிகளுக்கு சுமார் 6 mm வரை குறைக்கவும். ஜாப் சர்ஃபேஸில் பிட் மார்க்களை வைக்காததால் டேப்பிங் முறை பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுகிறது. எலக்ட்ரோடு அதிக வெப்பம் அடைவதையோ அல்லது கெட்டு போவதையோ தவிர்க்க ஃப்ரீஸ் ஆன ரிஸ்ட்களை ட்விஸ்ட் செய்து சரி செய்யவும். வெல்டுகளில் உள்ள கசடுகளை அகற்றும் போது சிப்பிங் காகல்ஸ் அல்லது சிப்பிங் ஸ்கிரீனை பயன்படுத்தவும். வெல்டட் ஜாப் சிறியதாக இருந்தால் டாங்ஸ் பயன்படுத்தி ஹோல்ட் செய்யவும். எலக்ட்ரோட் ஃப்ரீஸ் ஆகாமல் ஸ்ட்ரைக் ஆவதற்கு ஸ்கிராப் மெட்டல் பிளேட் மீது பல முறை ஆர்க் ஸ்ட்ரைக் செய்யவும். இந்த தலைப்பில் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதை விரிவாக மறுபார்வை செய்வோம். வெல்டிங் இயந்திரம் எலக்ட்ரோட் ஹோல்டர் இடையே வெல்டிங் கேபிள்களை இணைப்பதன் மூலம் SMAW இயந்திரங்களை அமைக்கவும், கண்ட்ரோல்களை ஸ்டார்ட் செய்து இயக்கவும் மற்றும் வெல்டிங் இயந்திரத்தை சீக்வென்ஸில் நிறுத்தவும், வெல்டிங் கரண்டை அமைக்கவும், ஆர்க்கை அடித்து பராமரிக்கவும், ஸ்ட்ரெயிட் லைன் பீடை ஃபிளாட் பொசிஷனில் வைக்கவும், வெல்டு மேற்பரப்பை சுத்தம் செய்து ஆய்வு செய்யவும் கற்றுக்கொண்டீர்கள். நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.